Hello friends, Indian Railway 17 zone and its headquarters பார்க்கலாம். First இந்த மாதிரி மேப் போட்டுக்கணும். நார்த் சவுத் ஈஸ்ட் வெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நார்த் நமக்கு எல்லாருக்கும் தெரியும் ஹெட்குவார்ட்டர்ஸ்னா நார்த்தன் ரயில்வேஸ்னா நியூ டெல்லி, ஈஸ்டர்னா கொல்கத்தா, சவுத்னா சென்னை, வெஸ்ட்னா மும்பை. அடுத்தது 4 சென்ட்ரல். நார்த் சென்ட்ரல்னா அலகாபாத், ஈஸ்ட் சென்ட்ரல்னா ஹசிபூர், சவுத் சென்ட்ரல்னா செகந்திராபாத், வெஸ்ட் சென்ட்ரல்னா ஜபல்பூர். 8 முடிஞ்சிடுச்சா? இப்போ அடுத்தது நார்த் ஈஸ்ட், நார்த் வெஸ்ட், சவுத் ஈஸ்ட். இப்போ கோரக்பூர், ஜெய்ப்பூர், ஹூப்ளி, கொல்கத்தா. 12 முடிஞ்சிருச்சு. இது எல்லாத்துக்கும் சென்ட்ரலாக யார் இருப்பாங்க? சென்ட்ரல் ரயில்வேஸ், அவங்க மும்பையில் இருக்குது. முடிஞ்சிச்சா? 13 முடிஞ்சிச்சு. இப்போ இன்னும் 4 இருக்குது. அந்த 4 எப்படி பிரிச்சுக்கலாம்னா, நார்த் ஈஸ்ட் ஃப்ரண்டியருக்கு கவுஹாத்தி, சவுத் ஈஸ்ட் சென்ட்ரலுக்கு பிலாஸ்பூர் அண்ட் கோஸ்டல் ரயில்வேஸ் இருக்குது. ஈஸ்ட் கோஸ்டல் ரயில்வேஸ்னால் புவனேஸ்வர் அண்ட் வெஸ்ட் கோஸ்டல்னா கொங்கன் ரயில்வேஸ், அங்கே நவி மும்பை. இந்த மாதிரி ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக மறக்காது. தேங்க்யூ.